क्रीडति कृष्णे वकुलनिकुञ्जे तावकनेत्र भ्रमणविमुग्धे मौक्तिकमालामपहर राधे மோகனலீலாரசவச்சனேன. ராதையை பார்த்து தோழி சொன்னாள், உனது கண் வீச்சில் மயங்கி வகுல நிகுஞ்சத்தில் உட்கார்ந்திருக்கிறான் கண்ணன். அங்கு எதற்கு உட்கார்ந்திருக்கிறான் என்று ராதை கேட்க தோழி கூறினாள், நீ வருவாய் என்றுதான். நீ ஒன்று செய், மெல்ல கண்ணனிடம் போய் கொஞ்சி கொஞ்சி பேசி அவனை மயக்கி அவன் கழுத்தில் உள்ள முத்து மாலையை கொண்டு வந்துவிடு. இவ்வாறு சொன்னதும் ராதை கிளம்பினாள். குசும விசித்ரே பரம பவித்ரே குட்டிலதரேஸ்மின் அலகபரேதே பரிமள தைலம் கலயது கிருஷ்ணஹ பிரணயினி ராதே வகுல நிகுஞ்சே. ஒரு நாள் ராதை தனக்கு தானே பின்னிக்கொண்டு இருந்தாள். என்ன வாரினாலும் கேசங்கள் கட்டுக்கு அடங்காமல் அடர்த்தியாகவும் சுருள் சுருளாகவும் கருமையாகவும் சுகந்தமாயும் உள்ளது. உடனே தோழி சொன்னாள், ராதே, நீ கண்ணனிடமே போ. அவ அழகா உன் தலையை வாரி பின்னி விடுவான். பரம பவித்திரமானதும் விசித்திரமான புஷ்பம் உள்ளதும் சுருள் சுருளானதும் ஆன நேர்த்தியான உனது கூந்தலில் கண்ணன் பரிமள தைலம் தடவி வாரிவிடட்டும். பிரியமுள்ள ராதே, நீ அந்த வகுல நிகுஞ்சத்திற்கு போ என்று தோழி கூறுகிறாள். பூர்ணேந்து பிம்பம் மிருகசோபிதஞ்ச பிருங்காபிராமம் சரசீருஹஞ்ச ஆஸ்யம் தவேதம் மிருகணாபிலிப்தம் ஹர்ஷம் தனோதி பிரியவல்லவீனாம். கண்ணா, உனது திருமுகம் கலங்கம் உடைய சந்திரனோ, கருவண்டு அமர்ந்த தாமரையோ, கஸ்தூரி திலக்கம் அணிந்த உனது திருமுகத்தை பார்த்தால் கோபகுமாரிகளுக்கு குதூகலம் உண்டாகிறது. அபிசரதி சசாங்க பிராந்தி மப்யேத்ய ஹர்ஷாத் தவ வதன விலாசம் வீக்ஷ்ய ராதே சகோரஹ இதி சுமதுரவாசா பிரேயசீம் பூஜயந்தம் ஸ்மரதி சகி மனோ மே பிரேமபூர்வம் முகுந்தம். கண்ணன் ராதையை பார்த்து, ஹே ராதே, உனது முகம்தான் அழகு. உனது முகத்தை கண்டு பூர்ணச்சந்திரனோ என்று பிரேமையால் இந்த சகோர பக்ஷி எதிர்நோக்கி வருகிறது பார். ஒரு சகி இதை கவனித்து விட்டு சந்திராவளியிடம் சொன்னால், அப்படித்தான் அவனுக்கு வழக்கம். என் முகத்தை பார்த்தும் அப்படிதான் அன்னிக்கு ஒரு நாள் சொன்னான், நினைவு வருகிறது எனக்கு என்று சந்திராவளியிடம் கூறினாள். ராதே த்வமேஹி வகுலாசன குஞ்சகேஹம் ஆனீய சம்பகலதாம் லலிதாம் விஷாகாம் ஏவம் ஜகாத முரளி மதுராக்ஷராட்யா ஸ்ரீகிருஷ்ண வக்த்ர கமலே சரசம் வசந்தி. ஹே ராதே, நீ சம்பகலதாவையும் லலிதாவையும் விஷாகாவையும் அழைத்து கொண்டு வகுல குஞ்சத்திற்கு வந்து சேர் என்று கண்ணனின் முக கமலத்தில் வசிக்கின்ற புல்லாங்குழல் மதுரமான அக்ஷரங்களால் பேசிற்று.